வணக்கம் நண்பர்களே, அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் ஸ்ரீ முருகன் பேட்டரி அண்ட் ஆரோ சிஸ்டத்துலேருந்து பேசுகிறேங்க. இப்பொழுது மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய குறைந்த விலை வாஷிங் மிஷினில் டிஎல்ஐ என்கிற பிராண்டில் இருக்கக்கூடிய ஒரு 3 டைப் ஆஃப் வாஷிங் மிஷினை பற்றி பார்க்கலாம். இப்போ இதில் வந்து 9 கேஜி, 8 கேஜி, 6 கேஜின்னு 3 டைப் ஆப்ஸில் இருக்குது. இதில் நம்ம வந்து இப்போ ஃபஸ்ட்டு 9 கேஜி மிஷினை பற்றி பார்ப்போம். இந்த 9 கேஜி வாஷிங் மிஷின் இப்போ மார்க்கெட்டில் புதுசாக லான்ச் பண்ணியிருக்காங்க. இதனுடைய குவாலிட்டி நல்லாயிருக்கு. டிரான்ஸ்பரண்ட் மூடி கொடுத்துருக்குறாங்க. உள்ளுக்குள்ளே அழுக்கு எடுத்துருக்கிறதுக்கு 2 பால் மாதிரி எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. அப்புறம் வாரண்டி கார்டு கொடுத்துருக்குறாங்க. இன் அண்ட் அவுட்லாம் இதுக்கு முன்னைய மாடல் உள்ள மாதிரியே தான். டைமரை ஃபுல்லாக திருப்பிடுற உடனே இது ஒரு 15 to 20 நிமிஷம் ஓடும். கிளாக் வைஸ், ஆன்டி கிளாக் வைஸில் இது ஓடும். ஓடி ஃபினிஷிங் முடிய போகல இந்த மாதிரி இண்டிகேஷன் லைட்டு எரியும். இந்த மாதிரி இண்டிகேஷன் எரிஞ்சு ஆஃப் ஆகிடுங்க. அதுக்கு பிறகு நம்ம தண்ணி எடுத்து விட்டுட்டு திரும்பி தண்ணி ஊற்றி அலசி துணி எடுத்துக்கலாம். மிச்சம் இருக்கிற 6 கேஜி 8 கேஜி மிஷினை பற்றி அடுத்து வரக்கூடிய வீடியோவில் பார்க்கலாம்.